ஸோ கைஸ் இன்ஜின் நாய்ஸ் இல்லாமல் ஒரு சலன்னு ஒரு சவுண்ட் வருது பாருங்கள் மேலே. Hey guys, welcome back to another video of Ride with Kali. I hope எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ guys, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு DIY பண்ண போகிறோம். ஸோ எஸ்பெஷலி ஃபார் ஹிமாலயன் ஓனர்ஸ், பிகாஸ் இது வந்து ஹிமாலயன் ஓனர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த DIY பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 3 months பிளான் பண்ணிட்டு இருந்தேன் பண்ணணும்னு சொல்லிட்டு. பட் பிஃபோர் தட் ஐ ஹேவ் டூயிங் ஃபியூ R&Ds எல்லாம் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹிமாலயனில் பார்த்தீங்கன்னா டைமிங் செயின் இஷ்யூ அண்ட் டேப்லெட் இஷ்யூ அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி இந்த டைமிங் செயின் என்னன்னா ஒரு மாதிரி சலன்னு சவுண்ட் வரும் கைஸ். ஸோ இப்போ கொஞ்சம் நல்ல டைம் இருக்கனால ஐ கேன் ஓப்பன் அண்ட் உங்களுக்கு வந்து இதை வந்து கம்ப்ளீட்டாக எப்படி அரெஸ்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ஈஸி மெத்தட் சொல்கிறேன். ஆக்சுவலி இது பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நியூ ஸ்பேர் தான் தேவைப்படும். ஸோ இப்போ வந்து நம்ம நியூ ஸ்பேருக்கு போகல, இது வந்து எப்படி ஓல்டு ஸ்பேரில் எப்படி நம்ம வந்து ஒரு ஜுகார்ட்னு சொல்லுவாங்க. எப்படின்னா ஜுகார்ட் மீன்ஸ் நத்திங், ஒரு ஈஸி ஃபார்மேட்டில் எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு பண்ணி காமிக்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ கைஸ் வந்து இப்போ வண்டி நம்ம முன்னாடி இருக்குது அண்ட் இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இந்த பிஃபோர் கோயிங் டு ஒர்க் ஆன் திஸ் நான் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு இதோட சவுண்ட் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். ஐ மீன் லைக் எனக்கு என்ன இஷ்யூ இருக்குன்னு பார்த்தீங்களா, இந்த ப்ராப்ளம் சவுண்ட் நாய்ஸு, இன்ஜின் நாய்ஸு, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ ஜஸ்ட் நீங்கள் வீட்டில் ஹெட்ஃபோன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் காதில் போட்டு ட்ரை பண்ணலாம். பிகாஸ் சப்போஸ் இந்த இஷ்யூ வந்து உங்கள் வண்டியில் இருந்துச்சுன்னா இதுதான் இஷ்யூ, இதுதான் ட்ரபிள் ஷூட் பண்ணுறதுக்கான இதுதான் வழின்னு சொல்லுவேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஹிமாலயன் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த இஷ்யூ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி சவுண்ட் வந்தாலே இதுதான் ப்ராப்ளம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இந்த சவுண்டு கேளுங்க. ஸோ கைஸ் இன்ஜின் நாய்ஸ் இல்லாமல் ஒரு சலன்னு ஒரு சவுண்ட் வருது பாருங்கள் மேலே. ஸோ ஆக்சுவலி இதுதான் அந்த ப்ராப்ளம், ஓகேங்களா. இது வந்து இப்போ நல்லா இருக்குது. பட் நம்ம இன்ஜின் ஆயில் வந்து ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இன்ஜினோட விஸ்கோசிட்டி வந்து கம்மியாகும். ஸோ விஸ்கோசிட்டி கம்மி ஆனோன்னு என்ன ஆகும்னா ஆயில் வந்து கொஞ்சம் மெலிஸ் ஆகும். ஸோ மெலிஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா இந்த சவுண்ட் வந்து அதிகமாக வரும். ஸோ இது என்ன சவுண்டுன்னு பார்த்திங்கன்னா ஆக்சுவலி இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நமக்கு வந்து டேப்லெட் அண்டு மேலே வந்து வால் இருக்குது. ஸோ இந்த வால் அண்ட் டேப்லெட் கிட்ட பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு கேம் இருக்கும். ஸோ அந்த கேம் பார்த்திங்கன்னா ஒரு டைமிங் செயின்லேருந்து கனெக்ட் ஆகிருக்கும், ஓகேங்களா. இப்படி வந்து டைமிங் செயினில் கனெக்ட் ஆகிருக்கும். ஸோ இட் வில் பி லைக் இந்த மாதிரி ஓட்டிக்கல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு டைமிங் செயின் இருக்கும். நான் முடிஞ்ச சைடில் ஒரு ஃபோட்டோ போடுறேன். ஸோ அந்த டைமிங் செயின் என்ன ஆகும்னா இந்த மாதிரி வந்து கீழே வந்து கிராங்க் தெரியுமா, அந்த கிராங்க்லேருந்து மேலே வந்து அந்த கேமை வந்து இன்லெட் அவுட்லெட் பண்ணுறதுக்காக ஒரு பவர் கொடுக்கும். ஸோ அந்த பவர் டெலிவரி பார்த்திங்கன்னா ஒரு டைமிங் செயினில் ஆகும். ஸோ அந்த டைமிங் செயின் பார்த்திங்கன்னா நம்ம செயின் மாதிரி தான். இந்த செயின் பார்த்திங்கன்னா திடீர்னு லூஸ் ஆயிடும். ஸோ லூஸ் ஆயிடுச்சு நம்ம டைட் பண்ணுவோம். ஸோ இது இங்கே லூஸ் ஆச்சுன்னா டைட் பண்ணலாம். பட் இங்கே லூஸ் ஆச்சுன்னா டைட் பண்ணுறதுக்கு ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான ஒரு டென்ஷன் கொடுத்துருப்பாங்க. டென்ஷன் அட்ஜஸ்டர்னு சொல்லுவாங்க, ஓகேங்களா. ஸோ அந்த டென்ஷன் அட்ஜஸ்டர் தான் இது. இதை நீங்கள் நோட்டீஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய வண்டியில் வந்து இது இருந்திருக்கும். மோஸ்ட்லி எந்தெந்த வண்டியில் இது இருக்கோ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா டைமிங் செயினில் தான் ஒர்க் ஆகுது. ஸோ இது பார்த்தீங்கன்னா டென்ஷன் அட்ஜஸ்டர். இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ முடிஞ்சால் நான் உங்களுக்கு முன்னாடி சொன்ன வந்து சைடில் வந்து உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ போடுறேன். ஸோ அதோட வந்து ஒர்க்கிங் பிரின்சிபல் இதுதான். இந்த மாதிரி டைமிங் செயின் இருக்கும். ஸோ இந்த செயின் வந்து லூஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக இதை டைட் பண்ணி வைக்கிறதுக்காக இங்கே ஒரு டைமிங் செயின் டென்ஷன் இருக்கும், உள்ளே வந்து ஸ்ப்ரிங் இருக்கும். ஸோ உங்களுக்கு நான் கழட்டி காமிக்கிறேன். ஸோ உங்களுக்கு ஈஸியாக தெரியும். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நான் என்கிட்ட ரேச்செட் இருக்குது, சின்ன ரேச்செட்டு. ஸோ முன்னாடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த டூல் கிட்டோட வந்து உங்களுக்கு நான் வந்து இது பண்ணியிருப்பேன், ரிவ்யூ சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து ஒரு சின்ன மல்டி டூல் கிட்டு, நிறைய சாக்கெட்ஸ் அண்ட் நிறையா மல்டி டூல் கிட்ஸ், ஆலன் கீஸ் யூஸ் பண்ணக்கூடிய எல்லாமே இதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நான் வந்து ரேச்செட் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா 10 mm சாக்கெட் இது. ஸோ ரேச்செட் அண்ட் 10 mm சாக்கெட்டு. ஸோ நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து 10 mm ஸ்பேனர் இருந்தால் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா இப்போ எப்படி பெண்ட் ஆகிருக்கு தெரியுமா, உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, கேமரா ஜஸ்டிஃபை தான் தெரில. ஸோ இந்த ஸ்ப்ரிங் பார்த்தீங்கன்னா பெண்டாக இருக்குது. ஸோ இதோட டென்ஷன் பார்த்தீங்கன்னா குறைஞ்சிருச்சு. இது வந்து இப்படி அமுங்கி இருக்கணும். இந்த கேப் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்ப்ரிங்குக்கு நடுவில் கேப் வந்து அதிகமாகிடுச்சு. ஸோ அது இப்படி இருக்கக்கூடாது. ஸ்ப்ரிங்கோட ஒர்க்கு பார்த்தீங்கன்னா டென்ஷன் கொடுக்கறது தான். ஸோ இது டென்ஷன் இல்லாதனால இது வந்து இந்த மாதிரி இதாகிட்டு ஸோ இந்த ஸ்ப்ரிங் வந்து இப்படி உள்ளே போகும். இந்த மாதிரி போயிட்டு அங்கே வந்து இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு ரப்பர் மாதிரி வச்சுக்கோங்களேன். நான் அதை டெக்னிக்கலாக எனக்கு அது வேர்ட் தெரில, அது நேம் என்ன தெரில. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். ஸோ இந்த ரப்பர் வந்து இப்படி புஷ் பண்ணி வச்சுருக்கும். ஸோ ஒரு பெல்ட் மாதிரி. ஸோ இந்த இடத்துல வந்து இது வந்து இப்படி அமுக்கி, இந்த மாதிரி அமுங்கி இங்கே மேலே ஒரு ரப்பர் இருந்துச்சுன்னா இப்படி இது வந்து அமுக்கிட்டு இருக்கிற மாதிரி இந்த டென்ஷன் அட்ஜஸ்டர் வந்து ஒர்க் ஆகும். ஸோ இப்போ இது வந்து டென்ஷன் அட்ஜஸ்டர் போச்சு. இது நீங்கள் கடையில் வாங்க போனீங்கன்னா இந்த கம்ப்ளீட் செட்டே வாங்க சொல்லுவாங்க. இந்த செட்டுக்கு தெரியுமா, இந்த கம்ப்ளீட் செட்டே வந்து வாங்க சொல்லுவாங்க. ஸோ அது எனக்கு தெரிஞ்சு வரும்னு நினைக்கிறேன். எப்படியும் ஒரு 500 to 700 கிட்டே வரும் எனக்கு தெரிஞ்சு, என்னோடய ஐடியாவை சொல்கிறேன்.
அண்டு ஏன்னா நான் வந்து ரீசெண்டாக என்னோட R15 வந்து டென்ஷன் அட்ஜஸ்டர் மாற்றினேன், அது போச்சு. ஸோ அது வந்து கிட்டத்தட்ட வந்து 450 ரூபா, நான் 500 கிட்ட வந்துச்சு அது. ஸோ இது ஃபுல்லாக மாற்றும் போது இதை பேக்கிங் மாற்ற சொல்லுவாங்க, அதெல்லாம் நிறைய ஒர்க் இருக்குது. ஸோ லேபர் காஸ்ட் உங்களுக்கு எப்படியும் ஒரு 1000 ரூபாய்க்கான ஒர்க் வந்துடும். ஸோ இந்த 1000 ரூபாய்க்கான ஒர்க்கை வந்து இப்போதைக்கு நம்ம எப்படி வந்து இதை ஜுகார்ட் ஒர்க்கில் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த டென்ஷன் அட்ஜஸ்டர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து லூஸ் ஆனனால இது சவுண்ட் வருது. ஸோ இதை வந்து கொஞ்சம் இப்படி வைக்கிறதுக்காக என்ன பண்ணோன்னா, இதுக்குள்ளே அந்த கேப் இருக்குது பாருங்கள், இந்த கேப்புகளை நம்ம என்ன பண்ண போறோம்னா ஒரு ஸ்பேசர் பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஸ்பேசர் போட்டோம்னா இந்த ஸ்ப்ரிங்கை இப்போ இனிமேல் நம்ம வந்து அமுக்க முடியாது. ஓகேங்களா? ஸோ வந்து ஸ்ப்ரிங் வந்து இப்போ அமுங்கிருச்சு. ஸோ இது வந்து இப்போ விரிக்க முடியாது. ஸோ விரிச்சாலும் அந்த டென்ஷன் வராது. ஸோ என்ன பண்ண போனால் இதுக்கு வந்து ஒரு சின்ன ஸ்பேசர் போட்டால் இந்த கேப் என்ன ஆகும்னா ஒரு 5 mm இந்த மாதிரி வந்து இப்படி வெளியே இருக்கும். ஸோ இந்த உள்ளே போகக்கூடிய ஸ்ப்ரிங்கோட லென்த் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருக்குன்னா, இந்த ஸ்பேசர் உள்ள போட்டதுக்கப்புறம் இது வந்து கொஞ்சம் அப்படி வெளியே வரும். ஸோ வெளியே வந்துச்சுன்னா அந்த டென்ஷன் நமக்கு இருக்கும். ஸோ இதுக்குள்ளே நம்ம வந்து ஒரு ஸ்பேசர் போட போகிறோம். ஸ்பேசர்னால் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சின்னதாக வந்து ஒரு அலங்கி ஒரு போல்ட்டோ ஏதோ ஒன்று வந்து ஹை டென்ஷன் இருக்கக்கூடியது வந்து நம்ம இதை போட போகிறோம். போட்டால் இது அப்படி லாக் ஆகிடும். முக்கியம் என்னென்னா அந்த போல்ட் வந்து இதுக்குள்ளே போயிடக்கூடாது. ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த மாதிரி ஸ்பேசர் மாதிரி இருக்கணும். ஸோ அந்த நட்டு தான் உங்கள்கிட்ட என்கிட்ட இருக்குது, நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா இந்த உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், இந்த மாதிரி நான் வந்து நட்டு கொண்டு வந்திருக்கேன். ஸோ அந்த நட்டு உள்ளே பார்த்து பார்த்தீங்களா? ஸோ நம்ம வந்து இந்த ஹெட்டை கட் பண்ணிடுவோம். இந்த ஹெட்டை கட் பண்ணிட்டோன்னா இது வந்து இப்படி உள்ளே போகும். ஸோ இது வந்து திஸ் வில் ஆக்ட் லைக் சம்திங் லைக் திஸ். ஓகேங்களா? அந்த மாதிரி வந்து ஆக்ட் ஆகும், ஒரு ஸ்பேசர் மாதிரி. ஸோ இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 mm கட் பண்ணிக்கலாம். பிகாஸ் ஸ்கேல் பாருங்கள், ஸ்கேலை காமிக்கிற பாருங்கள், இந்த மாதிரி வந்து ஒரு 5 mm இந்த அளவு நம்ம கட் பண்ணி உள்ளே போட்டோன்னா நமக்கு வந்து அந்த சவுண்டு வராது. ஓகேங்களா? ஸோ எப்படின்னா டென்ஷன் அட்ஜஸ்டர் வந்து ரொம்பவும் டென்ஷன் பண்ணக்கூடாது, ரொம்பவும் லூஸ் வரக்கூடாது, மீடியமாக இருக்கணும். ஓகேங்களா? ஸோ அதனால் இந்த 5 mm வந்து பக்காவாக இருக்கும். உங்களுக்கு ஸ்கேலில் தெரியும் நினைக்கிறேன். இவ்வளோ நம்ம கட் பண்ணிக்கிட்டோன்னா நமக்கு வந்து அந்த இஷ்யூ இருக்காது. ஸோ ஃபஸ்ட் நான் அதை வந்து கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிட்டு நான் அதை இதுக்குள்ளே போட்டு உங்களுக்கு ட்ரை பண்ணி காமிக்கிறேன். அண்ட் நம்ம அதே மாதிரி வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பார்ப்போம். இந்த மாதிரி சவுண்டு வந்து இந்த சவுண்டு இந்த அரெஸ்ட் ஆகுதுன்னு சொல்லி நம்ம செக் பண்ணி பார்ப்போம் இப்போ லைவாக. ஸோ கைஸ் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், அந்த நட்டை வந்து அந்த மாதிரி ஒரு வயசில் வந்து பிடிச்சிக்கிட்டேன். ஸோ கட்டிங் மிஷின் கையில் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ஆக்சப்லேயே வீட்டில் கட் பண்ணலாம், இல்லைனா அந்த மாதிரி கொண்டு போய்ட்டு ஏதாவது ஒரு லேத்லையோ இல்லை ஏதோ ஒரு ஃபேப்ரிகேஷன் ஒர்க் கட்டில் கொடுத்தீங்கன்னா அவங்க கட் பண்ணி கொடுத்துருவாங்க. 5 mm கட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ நான் கட் பண்ண போகிறேன். அண்ட் அகெயின் நான் காகல்ஸ் போடலாம் யோசிக்காதீங்க, இது வந்து ஆப்போசிட் சைடு ரொட்டேஷன். ஸோ நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணனால ஐ நோ ஹவ் இட் ஒர்க்ஸ். ஸோ இப்போ நான் கட் பண்ணி உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ கைஸ் இது பார்த்தீங்கன்னா அக்யூரேட்டாக 5 mm இருக்குது. உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இது வந்து ஸ்கேலு பாருங்கள், உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, கேமரா ஜஸ்டிஃபை ஆகுதான்னு தெரில, பட் வந்து அக்யூரேட்டாக 5 mm இருக்குது. ஸோ 5 mm கரெக்டாக பக்காவாக இருக்குது. ஸோ இதை நான் இப்போ வந்து கையில் எடுத்துக்க போக முடியாது, சூடாக இருக்குது. ஸோ அதை கொண்டு போய்ட்டு நான் அந்த இதுக்குள்ளே ஸ்பேஸருக்குள்ளே வந்து போட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. ஸோ கட் பண்ண இதான் அந்த நட்டு, சின்ன நட்டு. ஸோ இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா நான் சொல்லிடுறேன். இதோட ஐடி வந்து செக் பண்ணி பார்த்தீங்கன்னா 4 mm நட்டு இது. ஸோ இது வந்து 4 mm. நீங்கள் வந்து போய்ட்டு எனக்கு ஸ்க்ரூவில் அது மாதிரி கேளுங்க, 4 mm எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கனாலே அவங்க கொடுப்பாங்க. ஸோ லென்த் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா ஒரு இல்லை 1/2 inch கேளுங்க, கரெக்டாக இருக்கும். 1/2 inch கேளுங்க. ஸோ இது வந்து இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த கட் பண்ணி எடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் உள்ளே போட போகிறேன். பட் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணுற பாருங்கள். ஸோ இது எப்படி வந்து ஒரு இன்ஜினியரிங் டேர்ம்ஸில் எப்படி வந்து இது வந்து சாத்தியமாகும்னா நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த ஸ்ப்ரிங் இதான் அந்த ஸ்ப்ரிங்கோட லென்த்து. ஸோ இந்த ஸ்ப்ரிங்கை இப்போ உள்ளே போட்டு இந்த ஸ்ப்ரிங்கை உங்களுக்கு நான் மெஷர் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த ஸ்ப்ரிங்கை உள்ளே போட்டு மெஷர் பண்ணால் இது வந்து இப்போ வந்து எவ்வளோ இருக்குன்னா 60 mm தான் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து இங்கே வந்து கூட எடுக்கலாம், பட் நான் இங்கேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி பார்ப்போம். ஸோ இங்கேருந்து நான் ரெஃபரன்ஸ் எடுத்தேன்னா இந்த மாதிரி வந்து இப்போ 60 mm இருக்குது. ஓகேங்களா? கரெக்டாக. ஓகேங்களா? ஸோ இதே இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா இந்த ஸ்ப்ரிங்கை கீழே வச்சுட்டு இந்த ஸ்பேஸில் வந்து உள்ளே போட போகிறேன். ஸோ ஸ்பேஸில் உள்ளே போடுறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து சின்ன பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த பர் என்ன பண்ணுவோன்னா சும்மா கீழே தரையில் இப்படி தேய்ங்க, இந்த மாதிரி க்ளீன் ஆகிடுச்சு பாருங்கள். இது என்ன பண்ணணும்னா இந்த கட் பண்ண பார்ட் தான் உள்ளே போகணும். அண்டு நட்டோட வந்து ஆக்சுவலி ஒரிஜினல் பார்ட் வந்து வெளியே இருக்கணும். ஏன் கேட்டிங்கன்னா இது இப்போ கட் பண்ண பார்ட் பார்த்தீங்கன்னா முன்ன பின்ன இருக்கும். ஸோ அக்யூரேட்டாக நம்ம வந்து லேத்தில் கட் பண்ணுறோம், நம்ம வந்து சும்மா மிஷினில் தான் கட் பண்ணுறோம். ஸோ கொஞ்சம் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் இருக்கும். பட் இது பார்த்தீங்கன்னா மிஷினில் பண்ணுறதுனால இது வந்து சர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா 0 இருக்கும். ஸோ அதனால தான் இதை வந்து இப்படி போட்டோன்னா நமக்கு வந்து ஸ்ப்ரிங் உள்ளே போடும்போது பக்காவாக இருக்கும். ஸ்ப்ரிங் வந்து ஈவனாக இருக்கும், ஆடாக இல்லாமல் மேலே கீழே இல்லாமல் ஈவனாக இருக்கும். இப்போ உள்ளே வந்து அந்த ஸ்பேசர் போட்டேன், உங்களுக்கு தெரியாது கண்டிப்பாக, கோப்ரோ வந்து ஜஸ்டிஃபை பண்ணாது. பட் உங்களுக்கு எப்படி நான் மெஷர் பண்ணி காமிக்க பாருங்கள். ஸ்ப்ரிங்கை உள்ளே போட்டேன். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 60 mm இருந்துச்சு. இப்போ பாருங்கள் 66 mm 65 mm சொல்லலாம், ப்ளஸ் ஆர் மைனஸ், உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து 5 mm வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ நம்ம அதை வந்து உள்ளே வந்து இன்சர்ட் பண்ணி பார்ப்போம், உள்ளே வந்து நம்ம அதை வந்து ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ அதை வந்து டைட் பண்ணிக்கலாம்.
அண்ட் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஹிமாலயனோட இந்த சைடு இருக்கக்கூடிய இந்த பேட்ரி பேனல் தெரியுமா, இந்த பேட்ரி பேனல் வந்து ஆப்போசிட் சைடு அதாவது லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஃபேப்ரிகேட் பண்ணி எங்களுக்கு காமிங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஸோ சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து லூஸாக இருக்கும், கேப் இருக்கும். ஸோ எனக்கும் இந்த இடத்துல கேப் இருக்குது, பட் எனக்கு அது பெரிய இஷ்யூவாகவே இல்லை. பட் நான் ஃபேப்ரிகேட் பண்ணி காமிக்கிறேன், பிகாஸ் நானே தான் அதை டிசைன் பண்ணணும். இந்த இடத்துல வந்து 2 பட்டி மாதிரி வச்சு இதை வந்து மெஷ் மாதிரி ரெடி பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கேன். பட் மெஷ் மாதிரி ரெடி பண்ணால் என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து ஆப்போசிட்டில் வந்து ஏர் வெண்ட் வந்து இப்போ இந்த சைடு மெஷ் மாதிரி வந்து நல்லாயிருக்கும், ஏர் வெண்ட் வந்து ஏர் ஃப்ளோ வந்து நல்லாயிருக்கும். பட் என்னன்னா மழை பெய்யதில் தண்ணி உள்ளே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன R&D வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு அந்த லெஃப்ட் சைடு இருக்கக்கூடிய அந்த லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டுமே, பிகாஸ் ஒன் சைடு மட்டும் போட்டால் அசிங்கமாக இருக்கும், லெஃப்ட் அண்ட் ரைட் ரெண்டுமே வந்து பக்காவாக பண்ணுற மாதிரி நான் வந்து உங்களுக்கு மெஷ் வந்து டிசைன் பண்ணுறேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம சைலன்ஸில் வந்து மேலே இந்த இடத்துல வந்து எப்படி வந்து ஒரு ட்ரைம் டைகராக இருக்கட்டும், இல்லை அந்த ஆஃப்ரிக்கா ட்வினில் வந்து எப்படி மேலே இருக்கும் அந்த மாதிரி வந்து நான் வந்து டிசைன் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கான பைப் அண்ட் வென்ட்ஸ் எல்லாம் நான் வந்து இப்போ டிசைன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இன்னும் அது வந்து ப்ரோட்டோடைப் நான் ரெடி பண்ணல. ஸோ ப்ரோட்டோடைப் ரெடி பண்ணிட்டு ப்ளஸ் வந்து பேனல்ஸ் நீங்கள் மாட்டுறீங்க, ராயல் என்ஃபீல்ட் பேனல்ஸாக இருக்கட்டும், இல்லை ஆஃப்டர் மார்க்கெட் பேனல்ஸாக இருக்கட்டும், அதை மாட்டினீங்கன்னா உங்களுக்கு அந்த இஷ்யூ வரவே கூடாது. ஓகேங்களா? ஸோ அது வந்து ஹீட் ஆகிறதா இருக்கட்டும், இல்லை அதுலேருந்து என்ன சொல்கிறது, அந்த ஹீட் வந்து அந்த பேனல்ஸில் படாமல் இருக்கிறது மாதிரி நான் வந்து ஒரு டிசைன் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ கூடிய சீக்கிரம் அதுவும் வந்து நெக்ஸ்ட் டேயாக வரும். ஓகே, ரைட் ஆகிடுச்சு. ஸோ இப்போ வந்து இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். ஐ ஹோப் அந்த இஷ்யூ வந்து சார்ட் அவுட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேன், நம்புகிறேன். சவுண்டு வந்து கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி எனக்கு ஃபீல் இருக்குது. எஸ், சவுண்டு குறைஞ்சிருக்கு. பிகாஸ் இந்த மாதிரி ஐடியில் விட்டால் கூட டப்பு சவுண்டு வரும். அந்த சவுண்ட் வந்து அவ்வளோ வரல, குறைஞ்சிருக்கு, ரொம்பவும் குறையலை, பட் லைட்டாக குறைஞ்சிருக்கு. ஸோ கைஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஹிமாலயோட வந்து அந்த இன்ஜின் இஷ்யூனை வந்து சார்ட் அவுட் பண்ணிட்டோம். அண்ட் அந்த சவுண்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. சப்போஸ் நம்ம வந்து புதுசான டைமிங் செயின் அந்த டென்ஷன் அட்ஜஸ்டர் வந்து வாங்கினோன்னா அந்த சவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா முழுக்க அரெஸ்ட் ஆகிடுன்னு சொல்லி எனக்கு நம்பிக்கை இருக்குது. பட் இதோட ரிவ்யூ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் DIY பண்ணும்போது சொல்கிறேன். பிகாஸ் ஒரு என்றைக்கும் வந்து ஒரு சின்ன மெக்கானிக்கல் பார்ட்டாக இருக்கக்கூடிய DIY வந்து பண்ணிங்கன்னா உடனே ரிசல்ட் கிடைக்காது, அது போக தான் அதோட ரிசல்ட் வந்து மாறும். ஸோ நான் இது வந்து இப்போ நான் வந்து இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் அதோட ஃபீட்பேக் வந்து நெக்ஸ்ட் DIY வீடியோ பண்ணும்போது கண்டிப்பாக சொல்கிறேன். ஐ ஹோப் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நிறைய ரைட் வீடியோஸ் அண்ட் DIY வீடியோஸ் வந்து ஆன் த வே, கேம்பிங் வீடியோஸ் வந்து நெக்ஸ்ட் நான் பண்ண போகிறேன். ஸோ கேம்பிங் வந்து ஒரு அட்வென்ச்சர் கேம்பிங் வந்து வரப்போகுது. ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சூன் 5K சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து அச்சீவ் பண்ண போகிறோம். எல்லாம் உங்களோட சப்போர்ட் அண்ட் எல்லாம் உங்களோட ஆதரவுனால மட்டும்தான் அதை முடிஞ்சு. ஸோ எஸ், that's it. Thank you for making part of the day. I'll see you soon in next vlog. Tata bye bye. Take care and do what you, my friends. Stay happy, stay safe. Tata bye bye. Just work, earn, ride, guys, and repeat it. Tata bye bye.